ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஸ்ரீ சாய் vlog. இன்றைக்கி ஒரு ரெசிபி வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா ஃபிஷ் ஃப்ரை எப்படி ஈஸியாக செய்யலாம், சிம்பிள் அண்ட் பெஸ்ட்டாக ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம். இப்போ இந்த மீன் ஃப்ரை ஒன்று பண்ண போகிறோம். ஈஸியாக செய்கிற மெத்தடு ஒன்று. இதுக்கு இன்க்ரீடியன்ஸ்லாம் ரொம்ப கம்மி. இந்த மீன் வந்து மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு வச்சுருக்கேன். இது கொஞ்சம் ஊருட்டு அப்படியே வச்சுருக்கோம் கழுவிட்டு நல்லா. அப்புறம் வந்து பாருங்கள், அதுக்கு இன்க்ரீடியன்ஸை பாருங்கள். வெங்காயம், பூண்டு, குழம்பு பொடி. இதில் வந்து நிறையா இன்க்ரீடியன்ஸ் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இது வச்சுருக்கேன். நான் எல்லாத்துலேயும் இதான் அதிகமாக போடுவேன். இதுவே போதும். உங்களுக்கு காரம் வேணுன்னா தனி சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம், ரெட் சில்லி பவுட்ரு. அது மஞ்சள் பொடி வச்சுருக்கேன். நைஸ் உப்பு இல்லை நீங்கள் கல் உப்பு என்ன போட, இது சீக்கிரம் கரையுங்கிறதுனால நைஸ் உப்பு வச்சுருக்கோம். இவ்வளவு தான். இந்த ரெண்டு பொருளையும் மிக்சியில் அரைச்சிட்டு வெங்காயத்தையும் பூண்டையும் அரைச்சிக்கிறோம். இந்த குழம்பு பொடி, மஞ்சள் பொடி, உப்பு இவ்வளவு போட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்க வேண்டியது ஆயில் போட்டு. இப்போ அரைச்சிட்டு உங்களுக்கு ஃப்ரை பண்ணுறதை காமிக்கிறேன். இந்த பாருங்க, வெங்காயம் அரைச்சி நான் போட்டுட்டேன். நீங்கள் காமிக்கலன்னு நினச்சிக்கோன்ட்டு திருப்பி நான் சொன்ன அதே இன்க்ரீடியன்ஸ் தான், வேறு எதுவும் கிடையாது. இந்த பூண்டையும் வெங்காயத்தையும் அரைச்சி போட்டிருக்கேன். அந்த குழம்பு பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, அவ்வளோதான். வேறு இன்க்ரீடியன்ஸே கிடையாது இதுக்கு. இது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நிறையா பேர் வந்து எதையோ போட்டுட்டு அது பண்ணுவாங்க, நம்ம டேஸ்ட்டெல்லாம் வராது. இது மெயினாக பூண்டும் வெங்காயமும், இஞ்சி கிடையாது, சாரி இஞ்சின்னு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். பூண்டும் வெங்காயமும் போட்டு நம்ம தனி மிளகாத்தூள் வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை நம்ம குழம்பு பொடி இந்த மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்கு நான் பூண்டு போடுறேன். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அது எது நல்லாயிருக்கு. இது வந்து யூடியூப் போடுறதுக்காக போடுறாங்க, பைசாவுக்கு. பைசாலாம் ஒன்றுமே கிடையாது இதுக்கு வரல. இன்னொரு நாங்களாம் பையன் 7th ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது அவன் போட்டான். அதோட நாங்கள் அதை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை மாதிரி செஞ்சு பாருங்கள் அது எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து காசுக்காகலாம் கிடையாது, சும்மா நாங்கள் செய்கிற இந்த மெத்தடில் செஞ்சால் நல்லாயிருக்கும். நம்ம ஹோட்டலில் வாங்கி பசங்களுக்கு கொடுக்குறதோ என்ன போடுறான்னே தெரியாத சில பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது இது மாதிரி நம்ம செஞ்சு பார்க்கணும். இது இன்னும் 2-3 மெத்தடில் நானே செய்வேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாத்தூள் போட்டு இந்த ஃபிஷ் ஃப்ரை பண்ணால் அதுவும் நல்லாயிருக்கும். இல்லை இதுக்கு ஜீரகம், மிளகாய், இன்னும் ஒரு 4-5 இன்க்ரீடியன்ஸ் போட்டு அரைச்சி அதுவும் செய்யலாம். நான் அப்புறமா அடுத்த வீடியோவில் போடுறேன். இதை பாருங்கள், செஞ்சு பாருங்கள். நான் இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேன். இதை பெசரி கொஞ்சம் நேரம் வச்சுருந்து நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஹாய் விவர்ஸ், இதான் ஆயில் ஊற்றி தோசை தவா வச்சுருக்கேன் அடுப்பில். இப்போ இது வந்து மீன் வந்து கெண்டை மீன் என்ன மீன் நான் சொல்லலை. இது வந்து ஆற்று கெண்டை மீன் நல்லாயிருக்கும், இது டேஸ்டியாக இருக்கும். இதை நான் இப்போ ஆயிலில் விடுறேன். மெலிசா அரிஞ்சிங்க. இது 1-2 கொஞ்சம் பெருசாக கூட இருக்குது. இந்த மாதிரி மெலிசாக இருக்கணும். எண்ணெயில் போட்டுருங்க. நீங்கள் ஆயிலெலாம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவோம் ஆயில். ஏன்னா எங்களுக்கு ப்ரெஷர்லாம் இருக்குது, அதனால நான் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். முன்னாடிலாம் ஹோட்டலில் நிறையா வாங்குவோம். இப்போ ஹோட்டலில் நிறையா வாங்குறதெல்லாம் கம்மி பண்ணிட்டோம். உடம்புக்கு நல்லது கிடையாது. இன்னொன்று, நம்ம ஹோட்டலில் வாங்கினா இந்த மாதிரி ஒரு 2 ஃபிஷ் ஃப்ரை வாங்கினாலே 100, 200, 300 கொடுக்கணும். ஒரு மீன் வந்து 100 ரூபா விற்கிது இங்கே லோக்கல்லையே. இது வந்து இந்த மாதிரி நம்ம ஒன்று வாங்கினா இது ஒரு பீஸ் வந்து 100 ரூபா இருக்கும். அதனால் நீங்கள் இது மாதிரி வீட்டில் வாங்கினா ஒரு 400-500க்கு மீன் வாங்கினா 4-5 பேர் நல்லா 2 வேளைக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் அந்த போட்டிருக்கேன் பாருங்கள். இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இதை திருப்பி போடுறேன். பாருங்கள், உடையாமல் கொஞ்சம் உடையும் தான். நம்ம கெண்டை மீன், ஆற்று மீன்லாம் கொஞ்சம் உடையும். நல்லா டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். நம்ம பாக்கி கடல் மீனை விட இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஊரை நான் சொல்ல, இது எங்களுக்கு கொள்ளிடம் ஆற்று மீன் சூப்பராக இருக்கும். வாங்கி சாப்பிட்டு கொள்ளிடம்னு ஃபேமஸ்ஸு. கொள்ளிடம்னா நம்ம சிதம்பரம், சீர்காழி, கொள்ளிடம். சிதம்பரம், சீர்காழி சென்ட்ரலில் இருக்குது கொள்ளிடம். எல்லாருக்கும் 3/4 பேருக்கு தெரிஞ்சிருக்கும் தமிழ்நாட்டில்.
இது கொள்ளிட ஆற்று மீன் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃபேமஸாக எல்லாம் போட்டில் போய் பிடிச்சிட்டு வருவாங்க கொள்ளிட ஆற்றுல. வாங்கி ஃப்ரை பண்ணி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அருமையாக இருக்கும் அந்த மீன். ஹலோ வியூவர்ஸ், இந்த ஃபிஷ் ஃப்ரை பண்ணி இந்த எடுக்க போகிறேன். இது பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிட்டு கலர்லாம் பாருங்கள். இந்த மாதிரி கலரு அந்த ரெட்டு தெரிகிற மாதிரி ப்ரௌன் மாறுறதை விட அந்த ரெட்டு ஒன்று வரும் பாருங்கள். ரொம்ப பிளாக் ஆகிடக்கூடாது, அந்த ரெட்டு இது தெரிகிற மாதிரி இருக்கணும், நல்லாயிருக்கும். இது பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு டேஸ்ட்டை சொல்லுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைபர்லாம் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணு கூட நாங்கள் கேட்கல, செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சில பேர் செய்கிறத நாங்களும் பார்த்துருக்கோம், சாப்பிட்டா அந்த டேஸ்ட்டே இருக்காது. அது இன்க்ரீடியன்ஸ் வந்து பொய் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் உண்மையாக செஞ்சு இதை தான் காமிச்சிருக்கோம் உங்களுக்கு. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.